இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Panasonic மிக்ஸி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் கைஸ். வாங்க கைஸ் வீடியோக்குள்ள போகணும். கிட்ட இது என்னது? பேர் வந்து how to use super jar with chutney lid with pusher attachment. சட்னி ஏதாச்சும் அரைக்க ஓப்பன் பண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே ஒரு ஓட்டம் இருக்குது, ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி ஓட்டம் ஊற்றினோம்னா இது திருப்பி நம்ம வச்சு முன்னா போதும். இதெல்லாம் வலிச்செடுக்க அடுத்த ஜார் பட்டி பார்க்கலாம் வாங்க. இது வந்து சூப்பர் ஜார் வித் டோம் லிட். பேர் வந்து பிசி பிளெண்டர் ஜார் வித் ஃபில்டர் யூனிட். எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த புஷர் அமுக்குனா இந்த மூடி கலந்துக்கும். இது பேர் வந்து பிளெண்டர் ப்ளஸ் ஜார் ஆர் மில் ஜார் அல்லட்டி சூப்பர் ஜார். நியூ மாடல் ஜார்